beginning of everything. தேவன் எல்லாவற்றையும் சகிக்கிறவர். தேவனுடைய இரக்கம் ஒவ்வொரு முறையும் மன்னித்து தூக்கி விடுகிறதுனாலே தான் நாம் நிற்கிறோம். தேவனுடைய சுத்த கிருபை அவனையும் அவன் வீட்டாரின் மேலும் தேவனுடைய இரக்கம் இருந்தது. தேவன் சடுதியாக யாரையும் அடிப்பதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் சில காரியங்களை தேவன் நம்மளோடு இடைப்படுவாராக. நாம் திருப்பிக் கொள்ளலாம். The book of Genesis. Genesis என்றாலே it's the beginning. Genesis என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? beginning, the beginning of everything. ஸோ beginning தெரியாமல் என்ன பண்ண முடியாது? எண்டை அறிந்து கொள்ள முடியாது. சில நேரங்களில் நம்ம பிகினிங்க்கு வரணும். எல்லா காரியங்களும் என்ன ஆகணும்? நம்ம பிகின் எப்படி பண்ணோம், everything how it began is more important. Only then we will know how it is going to end. So today let's turn to chapter 6 verse 8. நோவவனிக்கோ என்று தமிழில் ஏன் தெரியுமா வருகிறது? அதற்கு முன்பாக இருந்தவர்களுக்கு இந்த தயவை இழந்து போயிருந்தவர்கள், அவர்களை குறித்து பேசிக்கொண்டிருக்கும் போதுதான் நீங்கள் இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அநேகர் இந்த தயவை என்ன பண்ணியிருந்தார்கள் தெரியுமா? அற்று போயிருந்தார்கள். அதை என்ன பண்ணியிருந்தார்கள்? தள்ளி போட்டிருந்தார்கள். அந்த தயவுக்கு புறம்பே போய்விட்டிருந்தார்கள். இந்த தயவு எல்லார் மேலும் தான் இருந்தது. நீங்கள் 6ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். படிங்கம்மா. 5ஆம் வசனத்தை படிங்க. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் கர்த்தர் மனஸ்தாபப்பட்ட ஒரு இடமத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மனஸ்தாபப்படுவாரா? கர்த்தர் கூட மனஸ்தாபப்படுவாரா? நாம தான் மனுஷர்கள் என்ன பண்ணிக்கிறோம்? அடிக்கடி மனஸ்தாபம். என்ன ஆயிடுது? குடும்பத்தில் மனஸ்தாபம், கணவன் மனைவி மத்தியில் மனஸ்தாபம், பிள்ளைகள் மத்தியில் மனஸ்தாபம். இது யாருக்கு தான் நினைத்தோம்? மனுஷர்களுக்கு தான். மனுஷர்களுக்கு மனசு இருக்கிறதுனால மனஸ்தாபம். ஆண்டவருக்கு மனசு இருக்கா? சில பேரெல்லாம் இப்படி கேட்பாங்க, ஆண்டவரே உங்களுக்கு மனசு இருக்கா, கண் இருக்கா? எல்லாம் இருக்கு. ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் என்ன செய்தாரா? ஒரு காரியத்தை குறித்து அவருக்கு மனஸ்தாபம் உண்டாயிற்று. மனஸ்தாபம் என்று சொன்னால் என்ன? இங்கிலீஷில் எப்படி வருகிறது? Verse 5, the Lord saw that the wickedness of man was great in the earth, and that every intention of the thoughts of his heart was only even continually, and the Lord was sorry. மனுஷனை உண்டாக்கினதற்கே தேவன் என்ன பண்ணிவிட்டார்? மனஸ்தாபம் உண்டாயிற்று. ஏன் தெரியுமா? அவன் ஆலோசனைகள் எல்லாமே எப்படி உள்ளதாக இருந்தது? அக்கிரமமாக இருந்தது. கிரமமாய் அவனை படைத்தார். ஆனால் அது எப்படி மாறிவிட்டது? அக்கிரமமாய் மாறிவிட்டது. அக்கிரமம் வரும்போது என்ன வரும்? மனஸ்தாபம் வரும். ஆனால் இந்த மனஸ்தாபம் யாருக்கு வந்தது தெரியுமா? தேவனுக்கு வந்தது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் பொல்லாப்பு வரும்போது தேவன் மனஸ்தாபப்படுகிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த காலை வேளையில் தேவனுக்கே மனஸ்தாபம் உண்டாக்குகிற ஒரு வாழ்க்கை என்ன வந்துவிட்டது? அவர் சிருஷ்டித்ததான, அவர் கிருபையை பெற்றதான மனிதர்களுக்குள்ளே வந்துவிட்டது. தேவன் இவர்களை உண்டாக்கினதுக்காக என்ன பட்டாராம்? மனஸ்தாபப்பட்டார். நீங்க நினைக்க கூடாது நான் எப்படி வேணாலும் இருக்கிறேன். என்ன ஆண்டவர் இதை குறித்து ஆண்டவர் கண் சாடியாய் விட்டு விடுவார்? இல்லை. ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறார், இரக்கம் படுகிறார். அதே நேரத்தில் ஆண்டவருக்கு மனஸ்தாபம் படுகிறார். என்ன, ஏன் மனஸ்தாபம் பட்டாரா? நீங்கள் வாசிக்க வேண்டும். மனுஷனை உண்டாக்கினதற்கே மனஸ்தாபப்பட்டார். எவ்வளோ பெரிய கொடுமையாக இருந்தால் தேவனுக்கே பொறுக்க முடியவில்லை. சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நீ செய்கிறது தேவனுக்கே அடுக்குமா? கடவுளுக்கே அடுக்காது. ஏன் இதெல்லாம் எப்படி வார்த்தைகள் வந்திருக்கு என்று சொன்னால், நான் நினைக்கிறேன் இதெல்லாம் அப்படியாக ஒரு அனுபவத்தினால தான் வந்திருக்க வேண்டும். சொல்வார்கள், ஐயோ நீ செய்கிற, நீ பேசுகிற வார்த்தைகள் தேவனுக்கே அடுக்காதுப்பா.
ஏன் தெரியுமா? தேவனே இதை சகித்து கொள்ள மாட்டார். தேவன் எல்லாவற்றையும் சகிக்கிறவர். தேவன் ஒரு மனுஷனை சீக்கிரமாக அழிப்பதில்லை. தேவனுடைய கேரக்டரை அறிந்தவர்கள், அவரை நெருங்கி பார்த்தவர்கள், இந்த வேதத்தை அறிந்தவர்கள் ஒன்று அறிந்து கொள்ள முடியும். தேவன் சடுதியாக யாரையும் அடிப்பதில்லை. உடனடியாக அவர்கள் என்ன செய்வதில்லை? தேவன் அடித்து விடுவதில்லை. அப்படி அடித்திருந்தால் நாம் ஒருவரும் இங்கே உட்கார்ந்திருக்க முடியாது. உண்மைத்தானே? யாருமே அந்த அந்த நீதிக்கு சரியாய் ஒத்தவர்களாய் காணப்பட முடியாது. ஆனால் தேவன் மனஸ்தாபப்பட்டு இறக்கப்பட்டு ஒவ்வொரு முறையும் என்ன செய்கிறார்? நம்மை தாம் உண்டாக்கினவர்களை ஒவ்வொரு முறையும் மன்னித்து தூக்கி விடுகிறதுனாலே தான் நாம் நிற்கிறோம். அதுதான் வசனம் சொல்கிறது, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. ஆனால் இப்படி கிருபை நிறைந்த இந்த தேவனுக்கே ஒரு மனஸ்தாபம் உண்டானதினாலே அவர் என்ன செய்தார்? வாசியுங்கள். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும், இன்னொரு இடத்துல வருகிறது கண்டினியூலி. இதுதாங்க தவறாய் போனது. அக்கிரமமாய் நித்தமும், எப்படி என்று சொன்னால் அநேக முறை கடிந்து கொண்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவர்கள் சடுதியாய் நாசமடைவார்கள் என்று வசனம் சொல்கிறது. அநேக முறை. எனக்கு இதுதான் விசேஷம் ஆண்டவருடைய கேரக்டரை பற்றி. அநேக முறை ஆண்டவர் எச்சரிப்பார், ஒரு முறை அல்ல. சொல்லிவிட்டு விடமாட்டார். ஏனென்றால் அவர் தகப்பனாயிற்றே, அவர் உண்டாக்கினவராயிற்றே, கிருபையை கொடுத்தவராயிற்றே. அநேக தரம் இந்த நோவாவின் காலத்தில் இருந்த ஜனங்களுக்கும் அநேக தரம் என்ன வந்தது? எச்சரிப்பு வந்தது. தேவனுடைய கரிசனை காண்பிக்கப்பட்டது. தேவனுடைய கிருபையை என்ன பண்ணப்பட்டது? அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது அநேக முறை. நீங்கள் பார்த்தால் இந்த நோவா எத்தனை வருஷம் தெரியுமா இந்த நீதியை பிரசங்கித்தான்? 120 வருஷம் அவன் என்ன செய்தான்? நீதியை பிரசங்கித்தான். நீதியை என்ன செய்தான்? பிரசங்கித்தான். ஏன் தெரியுமா? தேவன் அந்த ஜனங்கள் மேலே எப்படிப்பட்டவராக இருந்தார்? இரக்கம் உள்ளவராக இருந்தார். தேவனுடைய இரக்கம் மாத்திரம்தாங்க மறுபடியும் நம்மை தேடி வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மனஸ்தாபப்படுகிறார். அவருக்கே மனஸ்தாபம் வருகிறதான ஒரு சூழ்நிலையை இவர்களுடைய அக்கிரமமும் நித்தமும் இவருடைய பொல்லாப்பு கொண்டு வந்து விட்டது. நித்தமும் பொல்லாப்பு. எத்தனையாய் சொன்னாலும் மனம் திரும்புகிற ஒரு நிலைமையிலே அவர்கள் தங்களை ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த கால வேளையிலே சொல்லுகிறேன், தேவனுக்கு மனஸ்தாபம் உண்டாக்காமல் இருப்போமாக. அன்று நோவாவின் காலத்தில் உள்ளவர்கள் தேவனுக்கு மனஸ்தாபத்தை கொண்டு வந்தார்கள். இவர்களை உண்டாக்கினதுக்காக தேவன் என்ன செய்தார்? மனஸ்தாபப்பட்டார். சரி, அப்படி மனஸ்தாபப்பட்டு, ஆனால் அதற்கு தான் இங்கே வருகிறது, நோவாவுக்கோ. இத்தனை பேர்களை உண்டாக்கினதிலே தேவனுக்கு ஒரு மனஸ்தாபம். ஆனால் இந்த நோவாவுக்கோ, படிங்கள் வசனம், எத்தனை ஜனங்கள் இருந்தார்களோ, எத்தனை 1000 பேர்கள் இருந்தார்களோ, ஆனால் அத்தனை பேர்களிலும் இந்த நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் என்ன கிடைத்தது? கிருபை கிடைத்தது. அதுக்கு தான் நோவாவுக்கோ அப்படி என்று சொன்னால், பட் ஃபார் நோவா. இந்த பாருங்க, நம்ம கவனிக்கணும் பைபிளை வாசிக்கும் போது. பட், இஃப், இதெல்லாம் மிகவும் முக்கியமான வார்த்தைகள். பட் நோவா ஃபவுண்ட் ஃபேவர். பட் வருகிறதாங்க, வர வேண்டும். பட் ஏன் தெரியுமா அங்கே பட் வருகிறது? மற்றவர்களுக்கு கிடைக்கவில்லை. மற்றவர்கள் அதை போக்கெடுத்து கொண்டார்கள். தேவனுக்கு மனஸ்தாபம் உண்டாக்கும்படியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அறியாமையினாலே அல்ல, அறியாமையினாலே செய்கிறதை தேவன் மன்னிக்கிறவர். ஏனென்றால் அவர் கிருபையிலே பெருத்தவர், தயவிலே பெருத்தவர். அவர் தயவிலே எப்படிப்பட்டவர்? பெருத்தவர். அப்படி சடுதியாக அவர்களை அழிக்க ஒருபோதும் தேவன் நினைக்க மாட்டார். ஆனால் இந்த தேவன் உண்டாக்கினவருக்கு இவர்கள் மனஸ்தாபம் உண்டாக்கும்படியாக அவருடைய வாழ்க்கை இருந்தது, அவருடைய வார்த்தைகள் இருந்தது, அவருடைய நடவடிக்கைகள் இருந்தது, அவருடைய லைஃப் ஸ்டைல் இருந்தது. தேவனுக்கு ஒரு மனஸ்தாபம். ஆனால் இவர்கள் மத்தியிலே இந்த நோவாவுக்கு என்ன கிடைத்தது? ஒரு தயவு கிடைத்தது.
இன்றைக்கு அதை தாண்டி நம்ம ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த காரியங்களை நாம் மனதில் வைத்துக்கொண்டு தான் நாம் தாண்டி போக போகிறோம். 8ஆம் அதிகாரம், இதே ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 1 வாசியுங்கள். இங்கே இதே நோவாவுக்கோ தயவு கிடைத்தது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டே நீங்கள் இந்த காரியங்களுக்கு திரும்பி போக வேண்டும். 1 வாசியுங்கள். தேவன் நோவாவையும் அவனோடு பேழைகளில் இருந்த இந்த கிருபை உள்ளவனுக்கோ என்ன கிடைக்கிறது தெரியுமா? தேவன் நினைத்தருளினார். மனஸ்தாபப்பட்டார். எல்லாம் நீங்கள் அந்த அதிகாரங்களை வாசிக்கலாம். நமக்கு நேரம் கிடைக்கும் போது நாம் இன்னும் அதிக காரியங்களை நாம் வாசிக்கலாம். ஆனால் இங்கே நாம் பார்க்கிறதான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம் தேவனுடைய கிருபையை பெற்றவர்களாக இருந்தாலும் பொல்லாத இந்த உலகத்தில் தேவனுடைய மனுஷர்களாகிய நாம் அந்த கிருபையை பெற்றவர்களாக இருந்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் இன்று பார்க்க போகிறோம். என்ன கிடைத்ததா? தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவர் என்ன செய்தார் தெரியுமா? சிலரை பார்த்து தேவன் மனஸ்தாபப்பட்டார். ஆனால் இந்த ஒருவனை பார்த்து தேவன் என்ன செய்தார்? கிருபையை பாராட்டினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? இந்த காலை வேளையில் நாம் எந்த பங்கை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம்? தேவன் மனஸ்தாபப்படுகிற இடத்துல நிற்கிறோமா, அல்லது தேவனுடைய இரக்கத்தை பெறுகிற இடத்துல நாம் நிற்கிறோமா? தேவனுடைய இரக்கத்தை பெறுகிற இடத்துல நாம் நிற்கிறோமா? தேவன் என்ன செய்தாராம்? என்ன ஆச்சரியம் தெரியுமா? தேவன் அங்கே எல்லாவற்றும் நிறைத்தருளினார். மிருக ஜீவன்களை கூட நிறைத்தருளினார் அல்லவா? என்ன செய்தாரா? மிருக ஜீவன்களை நோவா கூட இருந்ததினாலே, அதுதான் எங்க விசேஷம். நோவா கூட இருந்ததினாலே, நீதிமானோடு இருந்ததினாலே அந்த மிருக ஜீவன்களுக்கு கூட என்ன கிடைத்தது? தேவன் நினைத்தருளினார். வேற மிருக ஜீவன்கள் இருந்ததா இல்லையா? எத்தனையோ மிருக ஜீவன்கள் என்ன ஆயிற்று? அந்த வந்ததான அந்த வெள்ளத்தில் அடித்து கொண்டு போய்விட்டது. ஆனால் நோவாவுடைய மேலே தேவனுடைய இரக்கம், அந்த நீதிமான மேலே தேவன் வைத்ததான இரக்கம் என்ன செய்தது தெரியுமா? அவனையும் அவன் வீட்டாரின் மேலும் தேவனுடைய இரக்கம் இருந்தது. ஹல்லேலூயா. மனஸ்தாபம் பட்டார். ஆனால் இரக்கம் இருக்கிறவர்கள் மேலே கிருபையை காட்டுகிறார். இந்த காலை வேளையில் சொல்லுகிறேன், நாம் எந்த நிலைமையில இருந்தாலும் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், தேவன் மனஸ்தாபப்படுகிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் மேலே தேவனுடைய இரக்கம் வரும். உலகமே அழிந்து போனாலும், எல்லாமே அற்று போனாலும், ஒன்று மாத்திரம் அற்று போகாதது ஒன்று என்ன தெரியுமா? தேவனுடைய இரக்கம். தேவனுடைய இரக்கம் அற்று போகாதது. மறுபடியும் மனஸ்தாபப்படுகிற தேவன். மனஸ்தாபம் இது வேறு மாதிரியான மனஸ்தாபம். ஆண்டவர் என்ன செய்தாரா? அழிந்து மறுபடியும் அவர் என்ன பண்ணார்? துக்கித்தார் என்று வசனம் வருகிறது. அவர் துக்கம் பட்டார். தாம் தம்முடைய மனுஷர்களுக்காக துக்கப்படுகிறவர். அவர் என்ன செய்தாரா? நோவாவை படிங்க. தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. தேவன் என்ன செய்தார் தெரியுமா? இதுதான் இங்கிருந்து தான் நீங்கள் அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மனஸ்தாபப்பட்ட தேவன் ஒரு மனுஷனை என்ன செய்தார்? இரக்கம் காட்டி அவனுக்கு என்ன செய்தார்? அவனுக்கு பேழையை உருவாக்க வைத்து அதற்குரிய ஞானத்தை கொடுத்து என்ன செய்தார்? அவனையும் அவன் வீட்டாரையும் அவர்கள் மேலே என்னத்தை காட்டினார்? இரக்கத்தை காட்டினார். இரக்கத்தை காட்டி தேவன் நினைத்தருளினார் என்று வசனம் வருகிறது. 40 நாள் என்னவாயிற்று? இரவும் பகலும். இது சின்ன பசங்களுக்கு கூட தெரிந்த ஒரு கதை தான். ஆனால் ஆவிக்குரிய சத்தியம் நிறைந்த ஒரு பகுதி இந்த பகுதி. இரவும் பகலும் என்ன வந்தது? 40 days it rained, day and night. எல்லாமே ஒரு ஜீவன் கூட இல்லாதபடிக்கு எல்லாமே அழிக்கப்பட்டு போயிற்று. ஆனால் இங்கே நாம் பார்க்கிறோம் என்ன நடந்தது தெரியுமா? நோவாவோடு இருந்தவர்கள் எத்தனை பேர்கள்? 8 பேர் மாத்திரம்தான் அந்த பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். இந்த 8 பேருக்கு மாத்திரம் தேவனுடைய பாதுகாப்பு இருந்தது. அது மாத்திரமல்ல, அந்த 8 பேரோடு இருந்த நோவாவோடு இருந்த இந்த மிருக ஜீவன்களுக்கும் என்ன கிடைத்தது? தேவன் என்ன வசனம் சொல்கிறது? தேவன் நினைத்தருளினார். இந்த காலை வேளையில சொல்லுங்க, தேவன் நினைத்தருளினார். தேவன் என்னை நினைத்தருளினார். தேவன் என்னை நினைத்தருளினார்.
தேவனை நினைத்து அருளினார். அவ்வளோதாங்க வேணும், அவ்வளோதாங்க வேணும். தேவன் நினைத்தருளினால் போதும். இந்த காலை வேளையில் நீங்கள் வந்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை நினைத்தருளினேன், அதனால தான் நீங்கள் இருக்கிற. நான் உன்னை நினைத்தருளினேன், நீ என்னை நினைத்தருளவில்லை, அது முடியவும் முடியாது. ஆனால் நான் உன்னை நினைத்தருளினேன். கணதில் எங்க பரத்தை அது ஓதி ನೋಡೋಣ. 6 ನೆನಪಿಗೆ ನೆನಪಿಗೆ ತಂದು. ஆண்டவர் என்ன பண்ணார்? நினைத்தருளினார். நினைப்புக்கு தந்து கொண்டாரே. யாரை நினைப்புக்கு தந்து கொண்டார்? நீதிமானை நினைப்பு தந்து கொள்வார். இரத்தத்தினாலே கழுப்பப்பட்டவர்களை தேவன் நினைத்தருளுவார். அது நினைத்தருளுவார், நினைத்தருளினார். கீழே வாசிக்கும் போது தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். ஏன் தெரியுமா? பெரும் வெள்ளம் வந்து விட்டது, எல்லாமே அழிந்து போனது. ஆனால் ஒரு விஷயம் நடந்தது. தேவன் என்ன செய்தார்? பெரும் காற்றை வீச பண்ணினார். நினைத்தருளினால் காற்றை வீச பண்ணுவார். எந்த காற்று தெரியுமா? இந்த மழையை நிற்கச் செய்கிறதான காற்றை, இந்த பேழையை நிற்கச் செய்கிறதான ஒரு காற்றை தேவன் என்ன செய்தார்? மறுபடியும் பிழைக்க செய்கிறதான ஒரு காற்றை வீச செய்தார். மறுபடியும் என்ன ஆக வேண்டும்? இந்த பேழையில் இருக்கிறவர்கள் மறுபடியும் சாட்சியாய் மாற வேண்டும். மறுபடியும் இவர்கள் என்னவாக வர வேண்டும்? மறுபடியும் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நீதிமான்கள் என்று நிரூபிக்கப்பட வேண்டும். அதற்காக என்ன வீசினது? ஒரு பெரும் காற்று வீசினது. தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. அது வரைக்கும் என்ன ஆகவில்லை? ஜலம் அமரவில்லை. உங்களுக்கு ஏதோ ஒரு கதையை போல தோன்றலாம், ஆனால் ஒன்று நிஜமாகவே சொல்லுகிறேன், தேவன் நினைத்தால் தான் ஜலம் அமர முடியும். ஏனென்றால் இது என்ன ஜலம்? அவராகவே மனஸ்தாபப்பட்டு என்ன செய்தது? அவராலே வந்த ஜலம். அவராலே வந்த ஜலத்தை அவர்தான் என்ன செய்ய வேண்டும்? அமர்த்த முடியும். அவரால் வந்த ஜலம். ஆனால் இந்த ஜலம் மற்றவர்களுக்கு அழிவு. இந்த நோவாவுக்கோ இந்த பேழைகளில் இருக்கிறவர்களுக்கோ என்னவா இருந்தது? பாதுகாப்பு. பேழைக்குள் இருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ஜலம் பாதுகாப்பு. ஆனால் மற்றவர்களுக்கு அல்ல. மற்றவர்களுக்கு அது என்னவா இருந்தது? அழிவாய் இருந்தது. என கவனிங்க இந்த காலை வேளையில் தேவன் கீழ்காற்றை அனுப்பி என்ன செய்தாராம்? என்ன செய்தார்? எப்படி வருகிறது? கீழ்காற்றுன்னு வருகிறதா? என்ன காற்று இது? பூமியின் மேல் காற்றை, பூமியின் மேல் என்ன செய்தார்? காற்றை வீச பண்ணினார். பூமியின் மேல் காற்றை வீச பண்ணின போது நான் சொல்லுகிறேன், இந்த காலை வேளையில இந்த பேழை மாத்திரம் என்ன செய்து கொண்டிருந்தது தெரியுமா? மலைகளெல்லாம் முழுங்கி போயிருந்தது, பெரிய பெரிய மச்சங்களெல்லாம் மூழ்கி போயிருந்தது, எல்லாமே மூழ்கி போயிருந்தது. ஆனால் இந்த பேழை மாத்திரம் அந்த தண்ணியின் மேல் என்ன செய்து கொண்டிருந்தது? மிதந்து கொண்டிருந்தது. ஆனால் இது நிற்க வேண்டும். இதற்கு சரியான ஒரு இடத்துல இது என்ன ஆக வேண்டும்? நிற்க வேண்டும் என்று சொன்னால் என்ன வர வேண்டும்? ஜலம் என்ன ஆக வேண்டும்? அமர வேண்டும். ஜலம் அமர்ந்தால்தான் இந்த பேழை என்ன செய்ய முடியும்? நிற்க முடியும், ஒதுங்க முடியும். ஏனென்றால் பூமியின் மேல் எல்லாமே வெள்ளம் வந்து ஆகிவிட்டது. இது நிற்க வேண்டும் என்றால் தேவன் ஒரு காரியத்தை செய்தார். அதன் மேல் என்ன செய்தார்? பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். ஜலம் அமர வேண்டும் என்றால் தேவனுடைய காற்று வீசப்பட வேண்டும். தேவனால வருகிற காற்று வீசப்படும் போதுதான் ஜலம் அமர முடியும். தேவனே ஜலத்தின் மேலே காற்றை வீச பண்ணின போது ஜலம் அமர்ந்ததாம். ஜலம் அமர்ந்த பிறகு இந்த காலை வேளையில் யாருக்கு வருகிறது என்று சத்தியம் தெரியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் காற்றை அனுப்பும் போது ஜலம் அமரும். ஹல்லேலூயா. அது எவ்வளோ பெரிய ஜலமாக இருந்தாலும், எல்லாரும் மூழ்கடிக்கிற ஜலமாக இருந்தாலும், தேவனிடத்திலிருந்து வருகிற காற்று மாத்திரம்தான் அந்த ஜலத்தை அமரச் செய்ய முடியும். அந்த ஜலம் அதற்கு மேலாக எழும்ப முடியாது. ஏனென்றால் இது தேவனிடத்திலிருந்து அனுப்பப்படுகிற காற்று. இந்த காற்று இந்த பேழைக்காகவே அனுப்பப்பட்டது. இந்த பேழை நிற்க வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்ட காற்று. ஏனென்றால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக தேவன் அனுப்பின ஒரு காற்று. இவர்கள் பிழைத்துக் கொள்ளும்படியாக அனுப்பப்பட்ட ஒரு காற்று. யோசித்து பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் அவர்கள் பேழைக்குள்ளேயே இருந்து விட்டிருந்தால் என்னவாயிருக்கும்? இன்னும்
அவர்கள் பிரச்சனையே அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு நாள் எனக்கு எப்போவுமே ஒரு ஆச்சரியம், நான் நினைப்பேன், ஆண்டவரே இவர்கள் இத்தனை நாட்கள் அந்த பேழைக்குள் இருந்தார்களே, அவர்கள் இத்தனை மிருக ஜீவன்கள் எப்படி சாப்பிட்டு இருக்கும், அவர்கள் எப்படி அவர்களுடைய ப்ரொவிஷன் வந்திருக்கும். நான் சொல்கிறேன் கேளுங்கள், ப்ரொவிஷன் பேழைக்குள்ளே முடிந்த உடனே கீழ்காற்று வந்தது. ஹல்லேலூயா. இன்னும் ஒரு நாள் கூட முடியாது என்று தேவனுக்கு தெரியும். இன்னும் ஒரு நாள் கூட என்ன செய்ய முடியாது. நீங்கள் நினைக்கிறீர்களா, ஐயோ நாளைக்கு என்ன நடக்கும்? இல்லை, உங்க ப்ரொவிஷன் முடிவதற்கு உள்ள இன்னொரு ப்ரொவிஷனை தேவன் ஆயத்தப்படுத்தி விடுகிறார். ஹல்லேலூயா. இதுதான் தேவன் செய்கிற காரியம். ப்ரொவிஷன் முடியும் என்பதற்குள்ள இன்னொரு ப்ரொவிஷனை தேவன் திறந்து விடுகிறார் அல்லவா, செய்திருக்கிறார் அல்லவா. உனக்கும் எனக்கும் தேவன் சொல்ல முடியுமா இவரை குறித்து? நீங்கள் பேழைக்குள்ளே ப்ரொவிஷன், நான் ஒருவேளை நினைத்தேன், பேழைக்குள்ளே இருந்ததான ப்ரொவிஷன் ஒருவேளை என்ன செய்து கொண்டிருக்கும், முடிகிற நேரமாக இருந்திருக்கலாம். நோவா நினைத்திருப்பான், ஐயோ ஆண்டவரே இத்தனை மிருக ஜீவன்களும் நாங்களும் இனி நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு இவர்களுக்கெல்லாம் நான் எப்படி பாதுகாக்க போகிறேன், நாளைக்கு என்ன செய்ய போகிறேன் என்று நினைக்கிற அந்த நேரத்தில் தான் தேவன் என்ன செய்தார் தெரியுமா? நினைத்தருளினார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, நீ பிரிங்க்ல வந்து நிற்கிறாய் என்று நினைக்கிறாயா? நான் எட்ஜுக்கு வந்து விட்டேன் என்று நினைக்கிறாயா? தேவன் சொல்லுகிறார், அந்த நேரத்தில் தான் கீழ்காற்று வீசும். ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் தான் ஜலம் அமரும். இத்தனை நாள் இருந்த ப்ரொவிஷன் வேற, இந்த கீழ்காற்று வந்ததா. This is about reversing the curse. We are going to learn how the curse was reversed this morning. Curse was reversed. இது பெரிய சாபமாக இருந்தது, பூமியின் மேலே வந்த சாபம். ஆனால் அது அப்படியே ரிவர்ஸ் ஆகிற நேரம் தான் இந்த கீழ்காற்று வந்த நேரம். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் தேவன் வீச செய்கிறது என்ன தெரியுமா? கீழ்காற்று. ஹல்லேலூயா. இந்த காற்று கீழ்காற்று என்று இல்லை, என்ன இருக்கிறது? வெறும் காற்று என்று இருக்கிறது. கீழ்காற்று என்றது இன்னொரு இடத்துல வருகிறது, ஆதியாகமத்து யாத்ராமகத்தில். ஆண்டவர் கீழ்காற்றை வீச, இந்த காற்று நாங்கள் கீழ்காற்று என்றே வருது. இந்த காற்று வீசின போது என்னவாயிற்று? ஜலம் அமர்ந்தது. ஜலம் பேழைக்குள்ளே இனி இவன் என்ன செய்ய முடியாது, இனி பேழைக்குள்ளே இவன் இருக்க முடியாது என்று தேவன் அறிந்தார். பேழைக்குள்ளே இத்தனை நாள் பாதுகாப்பு, பேழைக்குள்ளே இவனுக்குள்ளே இத்தனை நாள் என்ன இருந்தது? இவனுக்கு எல்லா ப்ரொவிஷனும் இருந்தது. ஆனால் இந்த ப்ரொவிஷன் முடிகிறதான நேரத்தில் ஒரு காற்று அனுப்பப்பட்டது. அந்த காற்று ஜலத்தை அமர்த்தினது. இந்த காலை வேளையில் நாம் சொல்ல வேண்டாம், ஆண்டவரே இந்த ஜலம் அமர வேண்டும் என்றால் எனக்கு ஒரு காற்று அனுப்பப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய காற்று, அவருடைய கரத்தினாலே வருகிறதான அந்த காற்று எப்பேற்பட்ட ஜலத்தையும் அது அமர்த்தி போடும். உங்கள் வாழ்க்கையில் ஜலம் அமர வேண்டும் என்று சொன்னால் என்ன வர வேண்டும்? தேவனுடைய காற்று வர வேண்டும். தேவனுடைய காற்று எங்கே வரும் தெரியுமா? தேவனுடைய காற்று எங்கே வரும் தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிற இடத்துல தேவனுடைய காற்று வரும். அதுக்குத்தான் மிகவும் முக்கியமானது தேவனுடைய பிள்ளைகளோடு இருக்கிறதான ஐக்கியம். சிலர் இந்த ஐக்கியத்தை விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதிருங்கள் என்று ஏன் தெரியுமா வசனம் சொல்லுகிறது? இந்த காற்று வீசப்படுகிற இடம் தேவனுடைய நீதிமான்கள் இருக்கிற இடம். ஹல்லேலூயா. இந்த நீதிமான் இருந்தது நிமித்தமாக என்ன நடந்தது தெரியுமா? இந்த காற்று வந்தது. கீழே படிக்கலாம். தேவன் பூமியின் மேலே காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. படிங்க 2வது வசனம். ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதுகளும் அடைபட்டன. படிங்க. ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதில்களும் அடைக்கப்பட்டது. இந்த ஃப்ளட் எப்படி தெரியுமா? கீழேந்து வருது, மேலேந்தும் வருது. கீழே இருக்கிற ஊற்றுகள் எல்லாம் என்ன பண்ணிவிட்டது? திறக்கப்பட்டு அதுவும் தண்ணீர் ஜலமாக்கி கொண்டிருக்கிறது, மேலே இருந்தும் வந்தது. ஆனால் இந்த ஜலம் அமர வேண்டும் என்று சொன்னால் ரெண்டும் என்ன பண்ண வேண்டும்? அமர்த்தப்பட வேண்டும். பாருங்கள், இதில் ஒரு ஆவிக்குரிய சத்தியம் இருக்கிறது. தேவன் காற்றை அனுப்பும்போது மேலிருந்தும் கீழிருந்தும் வருகிற எல்லா போராட்டம் ஒரே அடியாக நிறுத்தப்படுகிறது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ரெண்டும் நிறுத்தப்படுகிறது. யோசித்து பார்த்தேன், இந்த காற்று எவ்வளோ வல்லமை ஆண்டவருக்கு தெரியும். பாருங்க, ஆண்டவர் அனுப்பினால் சரியான காரியத்தை சரியான நேரத்தில் அனுப்புவார். சில காரியங்கள் தாமதித்தாலும் பரவாயில்லை என்று ஏன் தெரியுமா சொல்லுகிறோம்? அவர் காற்றை அனுப்பும் போது மேலே இருக்கிற மதில்களும் அடைக்கப்பட்டது, கீழே இருந்த ஊற்றுக்கண்களும்
அடைக்கப்பட்டது. அவர் அனுப்பினால் எந்த அடைப்பும் அதை அடைக்க முடியாமல் போகாது. எல்லா அடைப்புகளும் மூடப்படும். இந்த காலை வேளையில் சொல்கிறேன், எல்லா அடைப்புகளும் மூடப்படும். எல்லா அடைப்புகளும் மூடக்கூடிய ஜலத்தை அமர்த்தக்கூடிய தேவனுடைய காற்று அது. தேவனுடைய காற்று அது. அது தேவனிடத்திலிருந்து வந்த காற்றை மாத்திரம்தான் இவ்வளோ வல்லமையாய் எல்லா காரியத்திலும் ஒரே நேரத்தில் சரி செய்து விட முடியும். எல்லா காரியத்தையும் ஒரே நேரத்தில் சரி செய்து விட முடியும். ஒரே நேரத்தில், ஒரே நொடி பொழுதில் சரி செய்யக்கூடிய காற்றை தேவன் சரியான நேரத்தில் அனுப்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கீழே இருக்கிற என்னவாயிற்றா ஊற்றுகள், கீழே ஆழத்திலே ஊற்று கண்களும் வானத்தின் மதில்களும் அடைப்பட்டன. அடைக்கப்பட வேண்டுங்க. என்ன பட வேண்டும்? அடைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இது என்னது? அழிவுக்கு நேராய் வந்திருக்கிறது. இது மூழ்கி போடுகிறதான காரியம். ஆனால் இந்த காற்று வரும்போது என்னவாயிற்று? வானத்தின் மதில்களும் அடைக்கப்பட்டது, ஆழத்தில் இருக்கிற ஊற்றுகளும் அடைப்பட்டன. வானத்தின் மலையும் நின்று போயிற்று. இந்த காலை வேளையில் சொல்லுங்க, அழிக்க வந்தது நின்று போயிற்று. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காற்று அனுப்பப்படும் போது எனக்கு தெரியவில்லை. இந்த காலை வேளையில் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒன்று மாத்திரம்தான் வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து வருகிற காற்று வேண்டும். கர்த்தருடைய கரத்தினால வருகிற காற்று எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிற தேவ பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அவர் அனுப்பினால் ஒரே ஒரு அனுப்புதலிலே எல்லாவற்றையும் சரி செய்து விட முடியும். ஹல்லேலூயா. நமக்கு எட்டாத காரியங்களும் ಸಡುದಿயிலே ಸರಿ பண்ண முடியும். ಕ್ಷಣ ಮಾತ್ರದಲ್ಲಿ ನಡೆಯಿತು ಈ ಕಾರ್ಯಗಳು. ಒಂದೇ ಒಂದು ಗಾಳಿ ಬೀಸುವುದ ನಿಮಿತ್ತವಾಗಿ ಏನಾಯಿತು ಗೊತ್ತಾ? ಕ್ರಮವಾಗಿ ತಗ್ಗುತ್ತಾ ಬಂತು. ஆண்டவருடைய காற்று வரும்போது இன்றைக்கு தேவை ஒன்று தான் தேவ பிள்ளைகளே. நீங்கள் ஒன்றைத்தான் தேவனை பார்த்து சொல்ல போகிறீர்கள். ஆண்டவரே, பேழைக்குள்ள என் ப்ரொவிஷன் முடிந்து போகிறது. ஆண்டவரே, சில காரியங்கள் இனி கொஞ்ச நாள் கூட என்னால் தாங்க முடியாதுப்பா, இன்னும் கொஞ்ச காலம் கூட என்னால் போக முடியாதுப்பா என்று நீங்கள் நினைக்கும் போதே காற்று வரும், தேவனுடைய கரம் வரும், தேவனுடைய ப்ரொவிஷன் வரும். அது எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். எல்லாவற்றும் சரி செய்யக்கூடிய ஒரு காரியத்தை தான் தேவன் அந்த நாட்களிலே அனுப்பினார். இந்த நாட்களிலும் அப்படித்தான் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் செய்கிறார். பல காரியங்கள் அல்ல, பல காற்று அல்ல, தேவன் அனுப்புகிற ஒரு காற்று எல்லாவற்றையும் சரி செய்து முடியும் என்பதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் பாருங்கள். அநேக நேரங்களிலே நாம் இப்படி நினைக்கிறோம், பல காரியங்கள் நடக்க வேண்டும், பல காரியங்கள் நடந்தால்தான் ஏதோ ஒரு காரியம் நடக்கும் என்று நமக்கு அப்படி தோன்றும். ஆனால் தேவனுக்கு அப்படி இல்லைங்க. ಒರೇ ಕಾಟ್ರೆ ಅನುಪಿ ಒಂದೇ ಒಂದು ಗಾಳಿಯನ್ನು ಬೀಸ ಮಾಡಿ ಎಲ್ಲವನ್ನೂ ಸರಿ ಮಾಡಿ ಮುಗಿಸುವಂತ ದೇವರು ನಮ್ಮ ದೇವರು. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆத்தனிந்த ಬರಬೇಕು ಅಷ್ಟೇ. அது கர்த்தரால் வர வேண்டும், அது நமக்கு அறியணும் அது கர்த்தரால் வந்தது என்று. இந்த ரெண்டு காரியங்கள் தான் நமக்கு தெரிய வேண்டும். நம்ம வாழ்க்கையில் எந்த காரியம் இன்றைக்கு அடைக்கப்பட வேண்டும், எந்த சத்ருடைய கரம் அழைக்கப்பட வேண்டும், எந்த சத்ருடைய போராட்டத்திலிருந்து உங்களுக்கு அந்த அடைப்பு வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், ஒன்று சொல்லுங்கள், ஆண்டவரே இன்றைக்கு நீர் ஒரு காற்றை அனுப்புங்க ஆண்டவரே, ஒரு காற்றை அனுப்புங்க ஆண்டவரே, எனக்கு மேலானதை. நான் யோசித்து பார்த்தேன், இந்த பேழைக்குள் இருக்கிறவர்களுக்கு இந்த இயற்கையின் மேலே எந்த கட்டுப்பாடும் இல்லை. இப்பொழுதும் அவ்வளவுதான். மனுஷனுக்கு இயற்கை மேலே எந்த ஒரு அவன் அதை எதிர்க்கவே முடியாது. எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஞானம் உள்ளவர்களாக இருந்தாலும், எத்தனையோ விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது என்று தான் நாம் சொல்லுகிறோம். ஆனால் வானத்திலிருந்து வருகிற மழையை நிறுத்த முடியாதுங்க, வெள்ளத்தை நிறுத்த முடியாது. தேவன் செய்கிறத எதையும் மனுஷன் என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. தடுக்கப்படுகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், தேவன் தெரிந்து கொண்ட நீயும் நானும். ஹல்லேலூயா. தேவனாலே அழைக்கப்பட்ட நீயும் நானும் தான் அதை தடை செய்கிறோம். இன்னும் அழிவு வந்து விடாதபடிக்கு, இன்னும் பெரிய அழிவு வந்து விடாதபடிக்கு, இந்த நோவா இன்னும் சோர்ந்து போகாதபடிக்கு நான் யோசித்து பார்த்தேன். அந்த நேரத்தில் ஒருவேளை நோவா ಸೋರ್ந்து போகிற ஒரு நேரமாக இருந்திருக்கலாம். ನೋವನು ಏನಾಗಿರ್ಬೋದು, ಆ ಕ್ಷಣದಲ್ಲಿ ಅವನು ಸೋತು ಬಳಲಿ ಹೋದಂಥ ಒಂದು ಸಮಯವಾಗಿರ್ಬೋದು. ಆ ಬಳಲಿ ಸೋತು ಹೋದ ಆ ಕ್ಷಣದಲ್ಲಿ
ಏನ್ನಡೀತು ಗೊತ್ತಾ? ದೇವರ ಗಾಳಿ. ಹಲ್ಲೆಲೂಯ. ದೇವರ ಗಾಳಿ ಸೋತು ಹೋದಂಥ, ಇನ್ನೂ ಒಂದು ಕ್ಷಣ ನನಗೆ ನಡೆಯೋಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ ದೇವರೇ, ಇನ್ನೊಂದು ಹೆಜ್ಜೆ ನನಗೆ ಮುಂದೆ ಇಡೋದಕ್ಕೆ ಆಗೋದಿಲ್ಲ, 200 அடி என்னால் வைக்க முடியாது, 200 அடி நான் முன்னே போக முடியாது, 200 அடி என்னால் எடுத்து வைக்க முடியாது என்று ஒருவேளை இந்த நோவா நினைத்திருந்த நாளா இருக்கலாம். அந்த நாள், அந்த அப்படிப்பட்ட ஒரு நாளா இவங்க வாழ்க்கையில் இந்த நாளா இருக்கலாம். இனி முடியாதப்பா, இனி என்னால் சகிக்க முடியாதப்பா என்று சொல்லுகிற நாளா இருந்தால் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில காற்று வீசப்படும். எல்லா மதில்களையும் மூடி போடுகிற காற்று, பக்கவாசலை மூடுகிற காற்று, பக்கவாசலை மூடுகிற காற்று, உன்னுடைய சக்திக்கு மிஞ்சின. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ என் சக்திக்கு மிஞ்சினது, போராட முடியவில்லை. ஆனால் தேவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? நீ போராட வேண்டியதில்லை. சொல்லுங்களேன் பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து, நான் போராட வேண்டியதில்லை. ஹல்லேலூயா. நம்ம இங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் ஒரு குடும்பம் அல்லவா? நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா? நீங்க சொல்லுங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து, இனி நான் போராட வேண்டியதில்லை. ஹல்லேலூயா. ஜம்மலத்தை அமர்த்துகிறவர் என் பட்சத்திலே உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு காற்றை வர பண்ணினார். கீழே நாம் வாசிக்கலாம். ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது. 150 நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. சொல்லுங்களேன் பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து, ஜலம் வடிந்தது. ஜலம் அப்படி என்றால் என்ன தெரியுமா? என் அற்புதம் வந்துவிட்டது, எனக்கு தேவன் செய்ய நினைத்தது வந்துவிட்டது. ஜலம் வற்றினது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜலம் வற்ற வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜலம் நோவாவுக்காக, நோவாவோடு இருந்தவர்களுக்காக, நோவாவோடு இருந்த மிருகம் ஜீவன்களுக்காகவும் என்ன நடந்தது தெரியுமா? ஜலம் வற்றினது. ஜலம் வற்றினது. இன்றைக்கு மாத்திரம் இந்த ஜலம் வற்றாதிருந்தால் ஒருவேளை நோவா என்னவாயிருப்பான்? உள்ளேயே மிகவும் வேதனையாக இருப்பான். லாஸ்ட் எடுத்து பார்த்தான், லாஸ்ட்டாக இருக்கிற அந்த அந்த சிங்கத்துக்கு என்ன போடணும்? என்ன போடணும்? சிங்கத்துக்கு இறைச்சி போடணும். திருப்பி பார்த்தான், இறைச்சியை காணும். என்ன இருக்குது? ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு என்ன செய்ய போகிறோமோ தெரியாது. நாளைக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணிடும்? என்னையே சாப்பிட்டுடும். ஆனால் கொடுத்தான். அதுக்கு சரியாக கொடுத்து கொண்டே இருந்ததுனால தான் இத்தனை நாள் அது என்ன பண்ணியிருந்தது? யோசித்து பாருங்களேன். எல்லாரும் ஒரே பேழைக்குள்ளே இருக்கிறாங்க. அதை பசியாக ஒரு நாள் வச்சுட்டா என்ன ஆகும்? சிங்கத்தை ஒரு நாள் பசியாக வச்சா என்ன ஆகும்? பக்கத்தில் என்ன இருக்குதா? ஆடை முழுங்கி போடும். ஆடு இல்லைன்னா ஆளையே முழுங்கிடும். பாவம் இருக்கிறதே 8 பேர் தான். யோசித்து பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னைக்காவது யோசித்து பாருங்க. ஆண்டோடைய ப்ரொவிஷன் எவ்வளோ அழகாக இருக்கிறது என்று யோசிக்க யோசிக்க ருசிக்க ருசிக்க தாங்க முடியாதுங்க. அதை நினைத்தா ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையிலும் அப்படித்தானே, நம் வாழ்க்கையிலும் அப்படித்தானே. சாரிபாத் விதைக்கும் அப்படித்தானே தேவன் செய்தார். ஒரே ஒரு பிடி என்ன இருந்ததா? ஒரு கலசம் எண்ணெயும் ஒரு பிடி மாவும் தான் இருந்தது. தீர்க்கதரிசி போய் கேட்கும்போது அவன் சொன்னான், எனக்கும் என் பிள்ளைக்கும் சாப்பிட்டு சாகிறதுக்கு மாத்திரம்தான் சாப்பிட்டு சாகிறார்களாம். அப்பா, சாகும்போது கூட என்னதான் நினைக்கிறாங்க? சாப்பிட்டு என்ன இருக்கு சிஸ்டர் இந்த உலகத்தில்? நல்லா சாப்பிட்டு சாவோம். சாவதான் போறீங்க, அப்புறம் ஏன் சாப்பிட்டு சாவணும்? பாருங்க, இவன் சாப்பிட்டு நானே என் பிள்ளையும். ஆனால் இந்த தீர்க்கதரிசி சொன்னார், என்ன பண்ணு, முதல்ல எனக்கு ஒரு அடையை. என்ன மாதிரி ஒரு செல்ஃபிஷ் ஆளாக இருக்கலாம்? நாங்களே சாப்பிட்டு சாவனான்னு சொன்னால் இவர் என்ன சொல்கிறாரு? போய் எனக்கு ஒரு அடைய பண்ணிட்டு வா. சரி, அது இன்னொரு பிரசங்கம். நாம் பிறகு எப்பொழுதாலும் தியானிக்கலாம். இங்கே வருவோம் நோவாவின் நாட்களுக்கு. எல்லாம் என்ன ஆயிட்டுருது? திறந்து பார்க்குறான், ரொட்டி இல்லை. நோவாவுடைய மருமகள் என்ன சொல்லியிருப்பா? அதுக்கு தான் அன்றைக்கே நான் சொன்னேன், இந்த கிழவனோட வேண்டாம், இவர் சொல்கிற வார்த்தை வேணான்னு சொன்னேன். கேட்டிங்களா? இப்போ நாளைக்கு பார்த்தா என்ன இல்லை? ரொட்டி இல்லை. அப்போல்லாம் சாதம் சாம்பாரெல்லாம் இல்லை. பேழைக்குள்ளே அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நான் நினைக்கிறேன் எல்லாமே பேக்கடு ஃபுட்டாக இருந்திருக்கலாம், தெரியாது. அப்போவே இருந்திருக்குது பாருங்கள். அதெல்லாம் இல்லைன்னா அத்தனை நாள் இருக்குமா? சரி, அதெல்லாம் என்ன இல்லை? எல்லாம் முடிந்து விட்டது. எல்லாமே எல்லாம் ப்ரொவிஷனும் என்ன ஆயிற்று? ஜீரோக்கு
வந்துடுச்சு. எல்லாம் முடிந்து போன ஒரு நிலைமையில தான் என்ன செய்தார் தெரியுமா? தேவன் இனி இவனை நினைத்தருள வேண்டும் என்று நினைத்தருளினார். நம்ம வாழ்க்கையில தேவன் தேடி வந்த நேரம் அதுதானே தேவன் நம்மளை தேடி வந்த நேரம். நமக்கு ப்ரொவிஷன் முடிக்கிறதுக்கு முன்பாக இன்னொரு ப்ரொவிஷனை கொண்டு வருகிற தேவனை ஆராதிக்கிறோம். நீங்கள் மறந்து போகாதீங்க, உங்க ப்ரொவிஷன் முடிந்து போகிற ப்ரொவிஷன் அல்ல, உங்க ப்ரொவிஷன் எப்பொழுதுமே அற்று போகிற ப்ரொவிஷன் அல்ல. நீயும் நானும் ஆராதிக்கிற தேவன் அந்த நேரத்திற்கேற்ற காரியங்களை செய்ய அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன சொல்லுகிறது வசனம் பாருங்கள். நாளுக்கு நாள் என்ன ஆயிற்று? நான் யோசித்தேன், நாளுக்கு நாள் என்றால் எத்தனை நாள் ஆயிருக்கலாம்? 150 days ஆச்சு. இந்த நாளுக்கு நாள் இது என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? ದಿನ ದಿನ ಏನಾಗ್ತಾ ಇದೆ? ಈ ನೀರು ಬತ್ತಿ ಹೋಗ್ತಾ ಇತ್ತು. ಆದರೆ இந்த நோவாவுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. இந்த பேழைக்குள்ள இருக்கிற நோவாவுக்கு என்ன தெரியாது? நாளுக்கு நாள் வற்றி போகிறது தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், இந்த பேழை எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது என்று அவனுக்கு தெரியும். இந்த பேழை அமர்கிறதான நேரம் வந்துவிட்டது என்று அவனுக்கு அறிய முடியும். ஏனென்றால் இப்பொழுது அந்த குலுக்கம் அதிகமாக இல்லை. அப்போ என்ன இல்லை? அப்போ ஷேக்கிங் ரொம்ப. இப்போ என்ன ஆயிட்டு இருக்குது? கொஞ்சம் ஷேக்கிங் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. அற்புதத்தின் நேரம் வரும்போது அந்த அடியாளவும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப ஷேக்கிங் இருக்காது. ஒரு நாட்களில் ரொம்ப ஷேக்கு. என்னது? நம்மெல்லாம் ஷேக் தான். ஃபசில் ஷேக், இந்த ஷேக், அந்த ஷேக் தான். சின்ன காரியம் வந்துட்டாலே ஷேக் தான். ஒரே பயம்தான். சின்ன காரியம்தான், ஒன்றுமே இருக்காது. ஃபோன் வந்தாலே ஷேக்கு. தேவ பிள்ளைகளே, அந்த மாதிரி ஷேக் அந்த நேரங்கள்லாம் முடிந்து போயிட்டு சொல்லுங்களா பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஷேக்கிங் நேரம் எல்லாம் போயிட்டு அது தேவ பிள்ளைகளுக்கு அல்ல. சில பேர் எனக்கு தெரியவில்லை, இது நம்ம எல்லாம் இதை அறிய வேண்டும். நல்ல விசுவாசிகள் என்று சொல்வார்கள். ஒரு சகோதரி நல்லா ஜெபிக்கும் போது அனல்லாம் ஜெபிப்பாங்க. ஆனால் ஒரு கற்பாம்பூச்சியை பார்த்த உடனே ஐயோ, நிஜமாக அவங்க கத்த பார்த்து நான் நினச்சேன் பாம்பா இருக்கும், இல்லை வேற எதானா இருக்கும்னு. வெறும் கற்பாம்பூச்சிங்க, அது இப்படின்னா போயிடும். ஆனால் அவங்க ஓடினாங்களே, ஐயோ, மாடிலேருந்து கீழே விழுந்து கால் அடிபட்டு அவங்க இன்னொருத்தர் மேலே விழுந்து, ஐயோ. ஆனால் ஜெபிக்கும் போது அவங்கள ஜெபிக்க சொன்னான் ஷேக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தில் நான் அவர்களை குறை சொல்லவில்லை. சில பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு பலவீனம் இருக்கிறது. ஆனால் அதை மேற்கொள்ளக்கூடிய தைரியம் நமக்கு வேண்டுங்க. இப்படிப்பட்டவர்கள் சத்தியம் சொன்னால் என்ன நினைப்பார்கள்? யோசித்து பாருங்கள். அதற்கு இன்று புலி வந்தால் நான் பயப்படாமல் இருக்க மாட்டேன், நாமும் பயப்பட தான் செய்வோம். ஆனால் சொல்லுகிறேன், வெறும் கற்பாம்பூச்சிக்கு இப்படி பயந்தவர்களும் உண்டு. சில நேரங்களில் இப்படிப்பட்ட ஒரு பயங்கள் மனுஷனுக்கு வந்து விடுகிறது. எங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ரொம்ப ஷேக் வேண்டாம். அது வரைக்கும் இந்த பேழை எப்படியா இருந்தது? ஒரே ஷேக்கிங் தான். ஆனால் நாளுக்கு நாள் என்னவாயிட்டான்? ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நாளுக்கு நாள் சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து இன்னைக்கு. நாளுக்கு நாள் என்னை ஷேக் பண்ணதான ஜலம், என்னை ஷேக் பண்ணதான காரியங்கள் நாளுக்கு நாள் நீங்க முதிர்ச்சி அடைய உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பெருக நீங்க தேவனுக்குள் பலப்பட என்ன ஆகும் தெரியுமா? நாளுக்கு நாள் என்னவாயிடும்? ஜலம் வடிந்தது. நாளுக்கு நாள் ஜலம் வடிந்தது. நாளுக்கு நாள் ஜலம் வடிந்தது. இன்றைக்கு கொஞ்சம் வடிந்தது, நாளைக்கு பார்த்தா இன்னும் கொஞ்சம் வடிந்து போனது, இன்னொரு நாளைக்கு போனா இன்னும் கொஞ்சம் வடிந்து போனது. ನಾಲ್ಕು ನಾள் ಜಲಂ என்ன ಆನದು ತಗ್ಗಿ ಹೋಯಿತು, ಬತ್ತಿ ಹೋಯಿತು. ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ ನೋಡಿ ಕಣದಲ್ಲಿ. ಏನಾಯ್ತಂತೆ? ಬತ್ತಿ ಹೋಯಿತು. ದಿನ ದಿನ ಏನಾಗ್ತಾ ಇತ್ತು? பத்துத்தா ಹೋಯಿತು. நீங்க சொல்லுங்களேன், என்னை மூழ்க வந்த ஜலம், என்னை ஷேக் பண்ணி கொண்டிருந்த ஜலம் நாளுக்கு நாள் என்னவாயிற்று? நாளுக்கு நாள் பத்தி ಹೋಯಿತು. ಹೇಳಿ ನೋಡೋಣ. பத்தி ಹೋಯಿತು. பக்கத்துல இருக்கிறவங்களே சொல்லுங்க, என்னை ஆட்டி படைத்த, என்னை என்ன சொல்லலாம்? ஷேக் பண்றதுக்கு என்ன சொல்லலாம்? ஆட்டி படைத்தான் சொல்லலாம். அவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லலாம். அசைத்த, என்னை அசைத்த, சொல்லுங்களேன், என்னை அசைத்த ஜலம் நாளுக்கு நாள் வற்றி போயிற்று.
நாளுக்கு நாள் வற்றி போயிற்று இயேசுவின் நாமத்தினாலே. சொல்லுங்க சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவங்களை கையை பிடித்து சொல்லுங்க, இன்னைக்கு அது அப்படியே நடக்கும். என்னை அசைத்த ஜலம் நாளுக்கு நாள். ஏனென்றால் நான் தேவனுடைய கரத்திலே, தேவனுடைய கண்களிலே தயவை பெற்றிருக்கிறதுனால நாளுக்கு நாள் இந்த ஜலம் வற்றிதான் ஆக வேண்டும். இந்த ஜலம் என்ன ஆகணும்? நாளுக்கு நாள். அதுதானே அதிசயம். இந்த நாள் பார்த்தது போல அடுத்த நாள் இல்லைங்க தேவ பிள்ளைக்கு. இன்றைக்கு அசைத்த காரியங்கள் நாளைக்கு நம்மளை அசைக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா? நாளுக்கு நாள் அது குறைந்து கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை நோவாவுக்கு இந்த அறிவு இல்லாமல் போயிருக்கலாம். ஏனென்றால் அவன் பேழைக்குள்ளே இருந்தான். ஆனால் அவனுக்கு ஒன்று தெரிகிறது, நாளுக்கு நாள் என்ன ஆகி கொண்டிருக்கிறது? என் டெஸ்டினை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். நாளுக்கு நாள் என் தேவன் எனக்கு அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். நாளுக்கு நாள் இதோ கொஞ்ச தூரத்தில் தான் இருக்கிறேன் என்பதை அவன் அறிய முடிந்தது. இந்த காலை வேளையில தேவனுடைய சபைக்கு வந்த உங்களுக்கு, தேவனுடைய சமூகத்தில் வந்த உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நாளுக்கு நாள் வத்தி போய் கொண்டிருக்கிறது. உன் பிரச்சனை, உன்னை தடுமாறச் செய்த காற்று, உன்னை தடுமாறச் செய்த காரியங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? நாளுக்கு நாள். எனக்கு அதுதான் விசேஷங்க. நாளுக்கு நாள் ஆண்டவர் செய்கிறது என்ன தெரியுமா? நாளுக்கு நாள் பார்த்து கொண்டே இருக்கும்போது, அதுதான் இந்த ஜனங்களை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் உண்டாகிறது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அப்படி பார்த்தேன், கொஞ்ச நாளுக்குள்ள இவ்வளவு வெயிட் ஆயிடுச்சா? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மெலிசா பார்த்தவங்க எல்லாம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆயிட்டாங்க? கொஞ்ச நாள்ல நடந்துடு. இது கொஞ்ச நாள் நடக்கிறது இல்லை, ரொம்ப நாள் எடுக்குது. வெயிட் குறைக்கிறதுக்கும் ரொம்ப நாள் எடுக்குது, போடுறதுக்கும் ரொம்ப நாள் எடுக்குது. சரி, அது போட்டோம். ஆனால் இது நாளுக்கு நாள் குறைய வேண்டுங்க. நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகணும்? நாளுக்கு நாள் வித்தியாசம் வர வேண்டாம். நாளுக்கு நாள் வித்தியாசம் வர வேண்டாம். இன்றைக்கு இருந்தது போல அல்ல, நாளைக்கு இருக்கிறது இன்னும் இதைவிட அதிகமான காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்று நடந்ததை விட நாளைக்கு நடப்பது இன்னும் அதிகமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் சீக்கிரமாக அது என்ன ஆக வேண்டும்? வத்தி போக வேண்டும். வாசிங்கள். ஐயோ, எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. தேவன் எவ்வளோ காரியங்களை செய்கிறார். படி வாசி. வற்றி கொண்டே வந்தது. 150 நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை எங்க வந்து தங்கிற்று? அரராத் மலையின் மேலே தங்கிற்று. இந்த காலை வேளையில் எல்லாரும் எழுந்து நிற்போம். அடுத்த வாரம் கர்த்தருக்கு சித்தமானால் சில காரியங்களை நாம் தியானிப்போம். ஆனால் இன்றைக்கு ஒன்று அறிவோம் நாம். ஆண்டவரே, ஒரு காற்றை அனுப்புங்கப்பா. என் ப்ரொவிஷன் தீர்கிற நேரம் வந்தாயிற்றுப்பா. ஆண்டவரே, அப்பா, நான் தள்ளாடி கொண்டிருக்கிறேன், நான் தடுமாறி கொண்டிருக்கிறேன் அப்பா. ஆனால் என்னை நோக்கி தகப்பனே, ஆண்டவரே, இந்த காற்றை அனுப்புங்க ஆண்டவரே, என்னை நினைத்தருளுங்க. தேவ பிள்ளையே, நீ கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பாய் என்று சொன்னால் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? ஒரு காற்று அனுப்பப்படும். அது ஏற்ற நேரத்திலே ஏற்றவர்களுக்கு வருகிறதான காற்று. அந்த காற்று வரும்போது தடுமாற்றம் நிற்கும். ஆழத்தில் இருக்கிற ஊற்றுகள் அடக்கப்படும். வானத்தின் பலகணிகள் அடைக்கப்படும். எல்லாம் உன்னை ஆழ்த்த நினைக்கிற காரியங்கள் அடைக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபா ஷபா பாபா. எல்லாரும் கரங்களை உயர்த்திக்கோங்க இந்த காலை வேளையில. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, அப்பா, நான் எனக்காக நோவாவின் நாட்களிலே ராஜா, நீர் அவனை நினைத்தருளிது போல என்னை நினைத்தருளுங்க. This morning the word of God is prophetically speaking unto us. உங்க வாழ்க்கையில இந்த காற்று வர வேண்டும். இந்த காற்று வேர்பிரிக்கிற ஒரு காற்று. இந்த காற்று தத்தளிப்பை மாற்றி போடுகிற காற்று. தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போடுகிற காற்று. ரபா ஷகரல ரபாதி ரபா.
உரிதீர பௌஷலரதை கபரவா. உடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பல நாட்களாய் ராஜா ஆண்டவரே தடுமாற்றத்தில் இருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தடுமாற்றத்தில் பேழை தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆண்டவரே கிருபை என்ன தெரியுமா? இந்த பிள்ளைகளுக்கு இவர்கள் பேழைக்குள்ளே இருக்கிறார்கள். ஆண்டவரே இவர்கள் பேழைக்குள்ளே இருப்பதினாலே இந்த காற்று அனுப்பப்பட்டு இந்த பேழைக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு மாத்திரம் நாளுக்கு நாள் தண்ணீர் வடிந்து கொண்டே வருகிறது. நாளுக்கு நாள் தண்ணீர் வடிந்து கொண்டே வருகிறது அப்பா. ஆண்டவரே நாளுக்கு நாள் வடிகிற அப்பா நீர் அனுப்பின ஆண்டவரே அந்த காற்றுக்காக நன்றி செலுத்துகிறோம். சொல்லுவீங்களா தேவனை பார்த்து, ஆண்டவரே எனக்கு இந்த காற்று வேண்டும் ஐயா, நாளுக்கு நாள் எனக்கு ஆண்டவரே ஒரு முன்னேற்றத்திற்குள்ளே கொண்டு போகிற, நாளுக்கு நாள் என்னை ஜெயத்தை பார்க்க செய்கிற, நாளுக்கு நாள் என்னை இன்னும் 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 என் டெஸ்டினிக்கு நேராய் கொண்டு போகிற, என் டெஸ்டினிக்கு நேராய் கொண்டு போகிற, உங்களுடைய எதிர்காலத்துக்கு நேராய் கொண்டு போகிற நாளுக்கு நாள் வருகிறதான காற்று இது. உங்க டெஸ்டினியை நேராய் நீங்கள் கொண்டு போகப்படுவீர்கள். ஒரே ஒரு காரியம்தான் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே என்னை பேழைக்குள்ளே சேர்த்து கொள்ளும். நான் பேழைக்குள்ளே தேவனுடைய சபைக்குள்ளே தேவனுடைய சபையிலே வருகிற வார்த்தைக்கு என்னை கீழ்ப்படுத்துகிறேன் என்று மாத்திரம் நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த காலை வேளையில தேவன் சொல்லுகிற காரியம் நாளுக்கு நாள் நடக்கும். தேவ பிள்ளையே, இது நாளுக்கு நாள் நடக்கும். Every day, continuously, till the water recedes. பூர்ணமாய் தண்ணீர் வடிகிற வரைக்கும் நாளுக்கு நாள் நடக்கிற காரியம் இது. ஒருவேளை உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஒருவேளை நீ அதை அறியாமல் இருக்கலாம், ஆனால் நடந்து கொண்டே இருக்கிறது தேவ பிள்ளையே. நாளுக்கு நாள் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஓ என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! நாளுக்கு நாள் எங்களுக்காக செய்கிறீரையா, நாளுக்கு நாள் செய்கிறீரையா. ஒரு காற்று நாளுக்கு நாள் போதுமானதா இருக்கிறது. நாளுக்கு நாள் அந்த தண்ணீர் வடியும் மட்டும், அது அமரும் மட்டும், பேழை நிற்கும் மட்டும் இந்த தண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். பேழை நிற்க வேண்டும், ஆனால் அதற்கு தண்ணீர் என்னாக வேண்டும்? ಅಮರ வேண்டும். ನೀರು ಬತ್ತಿ ಹೋಗಬೇಕು. ನೀರು ಬತ್ತಿ ಹೋದ್ರೆ ಮಾತ್ರವೇ ಈ ನಾವೆ ನಿಲ್ಲುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ. ಈ ನಾವೆ ನಿಲ್ಲಬೇಕಾದ್ರೆ ನೀರು ಬತ್ತಿ ಹೋಗಬೇಕು. ಆದರೆ ದೇವರು ಹೇಳುವುದು ಮಾತು ಏನು ಗೊತ್ತಾ? ದಿನ ಪ್ರತಿದಿನ ಈ ನೀರು ಬತ್ತುತ್ತಾ ಬಂತು. பூர்த்தியாகி பத்துவ தனಕ ಈ ಗಾಳಿ நில்லலில்ல. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இது பூர்ணமாய் நிற்கிற வரைக்கும், இந்த காற்று நிற்கிற வரைக்கும் என்ன நடக்காது தெரியுமா? இந்த காற்று நிற்காது. இந்த தண்ணீர் அமருகிற வரைக்கும், இந்த தண்ணீர் முற்றிலுமாய் வடிந்து போகிற வரைக்கும், இந்த காற்று போகிற வரைக்கும், உன் டெஸ்டினியை நீ பார்க்கிற வரைக்கும், உனக்கு தேவன் வைத்திர காரியத்துல நீ கால் வைக்கிற வரைக்கும், தேவன் உனக்கு வைத்திருக்கிற விடுதலையை நீ பார்க்கிற வரைக்கும் தண்ணீர் வடிந்து போகாத, தண்ணீர் வடிந்து போகாமல் இருக்காது. காற்று நிற்காது. சொல்லுங்களேன், காற்று நிற்காது. தண்ணீர் வடிகிற வரைக்கும் காற்று நிற்காது. தண்ணீர் வடிகிற மற்றும் முற்றிலும் வடிகிற வரைக்கும் காற்று நிற்காது. பாதிலே நின்று விட்டால் பிரயோஜனம் இல்லை. தேவன் பாதிலே நிறுத்தி விடுகிறவர் அல்ல. பாதிலே நிறுத்தி விடுகிறவர் நம் தேவன் இல்லை. உன்னை அழைத்திருக்கிறவர் பாதிலே உன்னை விட மாட்டார். உனக்கு அந்த நிச்சயம் இருக்கட்டும். இந்த காலை வேளையில தண்ணீர் வடிகிற மட்டும் நன்றி அப்பா, உம்முடைய வாக்கு தத்தங்கள் பெரியவைகள். தண்ணீர் வடிகிற வரைக்கும் என்னை நடத்துகிற உம்முடைய கரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா, நன்றி செலுத்துகிறேன். தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட்.